இப்படி இவ்வளோ தூரம் வந்த ட்ரெயின் நின்றுடுச்சு. அதனால ட்ரெயின் கீழே விழலை. அப்புறமா ஆண்டவர் பெரிய கிருபை செஞ்சார். அந்த இடத்துல இருந்து அப்படியே உருண்டு வழியே கிடையாது வெளியில் வர்றதுக்கு. அவ்வளோ கூட்டம் எங்கள் மேலே இடித்து மூச்சு விட முடியலை. செத்துருவோம் அப்படி கத்தி நாங்கள் வெளியில் உருண்டு வெளியே வந்து விழுந்துட்டோம். மேலே உயரமாக இருக்குது, அங்கேருந்து கீழே விழுந்தோம் 2 பேரும். பேக்கெல்லாம் திரும்பி கிடச்சிருச்சு. இப்படி ஆண்டவர் செஞ்ச வெளியில் வந்து பார்த்தோம், கை கால் தலை எல்லாம் தனித்தனியாக கிடக்கெல்லாம். ஆண்டவர் செஞ்ச நன்மை நினச்சி வாயால் கதறி அழலாமான் இருக்கு. ஆண்டவர் செய்தி கொடுக்குற பாஸ்டருடைய செய்தியை கேட்டு இன்னும் அதிகமாக ஆண்டவரை நான் துதிக்கிறேன். தேவனுக்கே மகிமை. ஆமென். அவங்க உள்ளேருந்து ஃபோன் பண்ணாங்களா, அவர் சொல்லிட்டு இருந்தார் நைட்டில் ஃபோன் கீழே இருந்து அந்த இந்த ஃபோனை தடவி எடுத்து சொன்னாங்களா, என்ன கொஞ்ச நேரத்தில் நான் செத்து போயிடுவேன். ஏன்னா மேலே 15 ஆண்கள் வந்து விழுந்திருக்காங்களாம். மூச்சு திணறி நான் செத்து